Hello friends, welcome to JC Tech Tamil. நான் ஜெயச்சந்திரன். ஆட்டோமொபைல் டெக்னிக்கல் சீரிஸில் நிறைய வீடியோஸ் அப்பப்போ நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நாக்கிங் மற்றும் ப்ரீ இக்னிஷன் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ப்ரீவியஸாக ஆட்டோமொபைல் சீரிஸில் ஆட்டோமொபைல் இன்ஜின் பெட்ரோல் இன்ஜின் மற்றும் டீசல் இன்ஜின் பற்றி வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பேசிக் ஒர்க்கிங் பிரின்சிபல், அதுக்கப்புறம் டீசல் இன்ஜின் ஏன் மைலேஜ் அதிகமாக கிடைக்கிது, டீசலில் பெட்ரோல் இன்ஜின்லையும் பெட்ரோலை டீசல் இன்ஜின்லையும் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸோடு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாக்கிங் ப்ரீ இக்னிஷன் இந்த ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா கம்பஷன் சேம்பரில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பேசிக்காக இந்த ரெண்டும் சேம் அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டெக்னிக்கல் இஷ்யூஸு. ஒரு ரெகுலர் இன்ஜினை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக 4 ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது இப்போ காமனாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்டேக்கு, கம்ப்ரஷன், அதுக்கப்புறம் பவர், எக்ஸாஸ்ட் இப்படின்னு சொல்லிட்டு 4 ஸ்ட்ரோக்கு இருக்கிறது ஒரு சைக்கிள். அப்படிங்கிறதுனால 4 ஸ்ட்ரோக் சைக்கிள் அப்படின்னு நம்ம அந்த இன்ஜினை சொல்லுவோம். இதில் இன்டேக் வழியாக பெட்ரோல் இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏர் ஃபியூவல் உள்ள மிக்சர் கம்ப்ரஸ் பண்ணி எண்ட் ஆஃப் கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கில் ஸ்பார்க் இக்னைட் ஆகி அது மூலமாக பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃபயரிங் ஆரம்பித்து பவர் ஸ்ட்ரோக் இனிஷியேட் ஆகி அதுக்கப்புறமேட்டுக்கு எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்கில் எல்லா எரிக்கப்பட்ட கேஸஸும் எக்ஸாஸ்ட் வழியாக வெளியே போயிடும். ஸோ இப்படி ஒரு 4 ஸ்ட்ரோக் இருக்க சைக்கிளில் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கு கடைசியில் ப்ராப்பர் டைமிங்கில் ஸ்பார்க் ப்ளக்கில் இருந்து ஸ்பார்க் வரும்பொழுது இன்ஜின் எந்தவித ப்ராப்ளம் இல்லாமல் ரன் ஆகும். இப்போ நாக்கிங் அப்படிங்கிறத முதல்ல இருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக் எண்டில் வழக்கம் போல் ஒரு சரியான நேரத்தில் ஸ்பார்க் ப்ளக்கில் இருந்து ஸ்பார்க் ப்ரொடியூஸ் பண்ணி கம்பஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். இந்த நேரத்தில் உடனடியான கம்பஷன் சேம்பருக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு இடத்துலையும் ஸ்பான்டேனியஸாக கம்பஷன் அப்படிங்கிறது ஏற்படும். ஃபஸ்ட்டு ஸ்பார்க் ப்ளக்கில் இருந்து ஸ்பார்க் ஏற்படும் போது கம்பஷன் ப்ரெஷரு, அதுக்கப்புறம் அதனால் ஏற்படக்கூடிய ஹீட்டு, ஸோ இந்த மாதிரி ரீசன்னால் செகண்ட் கம்பஷன் அப்படிங்கிறது உள்ளே நடக்கும். இந்த ரெண்டாவது கம்பஷன் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் பேரலாக நடக்கும். இப்படி 2 கம்பஷனோட ஃப்ளேமும் ஒன்றை கிராஸ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு தீவிரமான ஒரு ஹை ஃப்ரீக்குவென்சி ப்ரெஷர் வேவ்ஸ் அந்த இடத்துல ப்ரொடியூஸ் ஆகும். ப்ரெஷர் வேவ்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மெட்டாலிக் சவுண்டு, ஒரு பிங் அப்படிங்கிற மாதிரி க்ரியேட் பண்ணும். ஸோ அதே சமயத்தில் சிலிண்டருக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ப்ரெஷரும் ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகும். இந்த நாக்கிங் கம்பஷனால் ஏற்படக்கூடிய ஹை கம்பஷன் டெம்பரேச்சரு பார்த்தோம் அப்படின்னா ப்ரீ இக்னிஷன் ஏற்படுறதுக்கு இது ஒரு காரணமாகவும் அமையும். ஸோ ப்ரீ இக்னிஷன் அப்படிங்கிறது டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் இக்னிஷன் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஹீட் சோர்ஸ் மூலமாக இக்னிஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். அதாவது கம்பஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஏதாவது ஒரு க்ளோயிங் ஸ்பாட்டு இல்லை கார்பன் பார்ட்டிகிள் இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக ப்ரீ இக்னிஷன் அப்படிங்கிறது கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே ஏற்படும். ஸோ இப்போ எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக் முடியும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாஸ்ட் வால்வு, அப்புறம் அதை சுற்றி இருக்கிற இடங்களில் டெபாசிட் ஆகியிருக்கிற கார்பன் பார்ட்டிகிள், ஸோ இது கம்பஷன் சேம்பருக்குள்ளே விழும் பொழுது அதை தொடர்ந்து இன்டேக்கு, கம்பஷன் ஸ்ட்ரோக்கு இப்படின்னு சொல்லிட்டு நடக்கும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக் முடிகிறதுக்கு முன்னாடியே ஏர் ஃபியூவல் மிக்சர் அந்த சூடான கார்பன் பார்ட்டிகிள்னால் இக்னைட் ஆகி கம்பஷன் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதை தான் ப்ரீ இக்னிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதாவது ஒரு ப்ராப்பர் இக்னிஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஏர் ஃபியூவல் மிக்சர் ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலியமாக இக்னைட் ஆகி ஃபயரிங் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை நம்ம ப்ரீ இக்னிஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இந்த ப்ரீ இக்னிஷன் அப்படிங்கிறது ஸ்பார்க் ப்ளக்கோட டிப்பு க்ளோ ஆகும் பொழுதும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ப்ரீ இக்னிஷன் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ ஸ்பார்க் ப்ளக் மூலமாகவும் இது ஏற்படும் இந்த ப்ரீ இக்னிஷனு. ஸோ இதை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டான ஹீட் ரேஞ்சு உள்ள ஸ்பார்க் ப்ளக்கும் அதே சமயத்தில் டைட்டனிங் டார்க், அதாவது ஸ்பார்க் ப்ளக்கோட டைட்டனிங் டார்க்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நம்ம ஸ்பார்க் ப்ளக் கரெக்டான ஹீட் ரேஞ்சு, அதாவது மேனுஃபேக்சரர் சொல்கிற அந்த பர்டிகுலர் பைக்குக்கு மேனுஃபேக்சரர் சொல்கிற ஹீட் ரேஞ்சில் செலக்ட் பண்ணாமல் போகிறதும் ப்ராப்பரான டைட்டிங் டார்ச்சன் இல்லாததுனால ஸ்பார்க் ப்ளக்கோட டிப்பு ஹீட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஹீட் ஆகி க்ளோ ஆகி அது பார்த்தோம் அப்படின்னா ப்ரீ இக்னிஷன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணமாக அமையும். ஸோ நீங்கள் ஸ்பார்க் ப்ளக்கை டைட் பண்ணும்போதும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான டைட்டிங் டார்க்கோட நம்ம ஸ்பார்க் ப்ளக்கை டைட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்த இந்த விஷயத்துல இருந்து நாக்கிங் அப்படிங்கிறது இக்னிஷன் ஸ்பான்டேனியஸாக, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு பேரலல் கம்பஷன் ஏற்படுறது.
ஸ்பான்டேனியஸ் கம்பஷன் அப்படிங்கிறத வந்து இன்ஜின் டிட்டனேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ப்ரீ இக்னிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கம்பஷன், அதாவது ஒரு ப்ராப்பர் கம்பஷன் ஏற்படுறதுக்கு முன்னாடி வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்பஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிறது தான் வந்து ப்ரீ இக்னிஷன் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். ப்ரீ இக்னிஷன் மூலமாக ஏற்படுற ப்ரெஷர் பார்த்தோம் அப்படின்னா டிட்டனேஷன் மூலமாக ஏற்படுற மாதிரி வந்து ரேப்பிட் ப்ரெஷராக வந்து இருக்காது. ஆனால் என்ன அப்படின்னா ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக வந்து அந்த ப்ரீ இக்னிஷனில் வந்து இருக்கும். அதே சமயத்தில் வந்து லாங் டூரேஷனாகவும் இது இருக்கும். ஸோ கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா ப்ரீ இக்னிஷன் அப்படிங்கிறது வந்து டிட்டனேஷனை விட அதிகமாக ஒரு டேமேஜை வந்து ஒரு இமிடியேட்டாக உடனடியாக ஏற்படுத்தும். ஸோ இந்த வீடியோ மூலயமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 2 விஷயம் ப்ரீ இக்னிஷன் அதுக்கப்புறமேட்டுக்கு நாக்கிங் பற்றி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ கண்டென்ட் பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஜேசி டெக் தமிழ் சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஜேசி டெக் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனில் ஆல் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு ஆட்டோமொபைல் வீடியோவில் சந்திப்போம். நான் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.